வணக்கம் நேயர்களே, இது உங்கள் உரையாடல் டிவி. இப்போ நம்ம இந்த வீடியோவில் யூரேஷியன் கூட்டுன்னு சொல்லக்கூடிய ஒரு பறவை குஞ்சு பொரிச்சிருக்கு. அந்த பறவை அதோட குட்டிக்கு நீச்சல் அடிக்கிற எப்படி, சாப்பாடு சாப்பிட்ற அப்படின்றத சொல்லி கொடுத்துட்ருக்கு. அதைத்தான் நம்ம இதில் பார்த்துட்ருக்கோம். அண்ட் தென் இதில் போரான வீடியோ குவாலிட்டிக்கு மன்னிச்சுக்கோங்க. நான் இந்த வீடியோவோட எண்டில் உங்களுக்கு சில இதோட ஃபோட்டோகிராஃப்ஸ் சேர்த்துருக்கேன், அதை பார்த்துக்கோங்க. இதுதான் அந்த ஃபோட்டோகிராஃப்ஸ். அது முங்கி எந்திரிச்சு சொல்லி கொடுக்குற மாதிரி அதோட குழந்தையும் செய்யும். இதுவரையும் பார்த்ததுக்கு நன்றி தோழர்களே. மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இது உங்கள் உரையாடல் டிவி.